ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி மண்டே மார்னிங். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக என்னோடய ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. எனக்கு நார்மலாகவே மண்டே எப்போவுமே வந்துட்டு ஒரு லேசி டேவாக தான் இருக்கும். எல்லாம் நான்வெஜ் எல்லாம் எடுத்து செஞ்சுட்டு டயர்டில் மண்டே எப்போவுமே லேசியாக தான் இருக்கும். பட் ஆனால் இந்த மண்டே வந்து அம்மா வீட்டில் இருக்காங்க. இருக்கும்போதே சமைக்கிறதுக்கு வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை. ஸோ வந்து அதை வாங்கிட்டு வந்துடலான்னு பிளான் பண்ணி நான் மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டேன். மார்க்கெட்டுக்கு நான் போனாவே 1 hour ஆகிடுங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும்போதே மார்க்கெட்டுக்கு என்ட்ரு ஆகும்போதே வந்துட்டு இளநீ விற்றுட்ருப்பாங்க ஃபுல்லாக. அங்கே ஒரு இளநீ வாங்கி சாப்பிட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணால் வீட்டுக்கு வர வரைக்கும் கொஞ்சம் தெம்பாக இருக்குங்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒரு இளநியோட ஆரம்பித்தேங்க. இளநீ சாப்பிட்டு அப்புறமா காயெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். நான் என்னென்ன வாங்கியிருக்கேங்கிறது உங்களுக்கு vlogல வந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு காய் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோன்னா இன்னும் கசகசன்னு தான் இருக்கும். நான் ஆல்ரெடி வந்துட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணியே வந்துட்டு 2 to 3 months இருக்குங்க. ஏதோ பிஸியாகவே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வந்துட்டு வாங்கிட்டு வந்த காயெல்லாம் எடுத்து வச்சா கொஞ்சம் நீட்டாக இருக்குமேங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அம்மா வந்து தம்பியை பார்த்துக்கிறாங்கங்கிறதுனால நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். ஸோ இந்த ஒர்க் பண்ணிடலான்னு செஞ்சிட்ருக்கேன். ஆல்ரெடி என் ஃப்ரிட்ஜை பார்த்து பயந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி தாங்க இருக்குது என் ஃப்ரிட்ஜு. இப்போ தான் வந்துட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதை முடிக்கிறதுக்குள்ளார எப்படி இருந்தாலும் 1/2 hour ஆகிடும். நான் வந்து எந்த ஒரு வெஜிடபிள்ஸ்க்குமே பாக்ஸெல்லாம் நான் எடுத்து போட்டு வைக்கிறது இல்லைங்க. நான் கவர் தான் யூஸ் பண்ணுவேன். அதிகமாக கவர் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஃப்ரிட்ஜை நான் அவுட்டரில் க்ளீன் பண்ணலைங்க, உள்ளார மட்டும்தான் நான் க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா இதை க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கணுங்கிறதுனால டைம் பத்தாது. உள்ளே மட்டும் க்ளீன் பண்ணிக்கிறேன். ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே அங்கங்கே கரையாக இருந்ததுனால நான் சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளாஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலான்னு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வெளியே எடுத்து வச்சுட்டு கிளாஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு எடுத்து போட்டுட்டேன். எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இது க்ளீன் பண்ணும்போதே ஃபுல்லாகவே ஈரமாயிடுச்சு. ஃப்ளோர் எல்லாமே ஈரமாயிடுச்சு. மாப் போட்டுக்கலான்னு அப்படியே செஞ்சுட்டு இருந்துட்டேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு எடுத்து வைக்கிறதுக்குள்ளாரே ஒரு வழி ஆகிடுச்சுங்க. கிளாஸ் எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணி அங்கங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து பாக்ஸில் வச்சுட்டேங்க. உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன். நான் வந்து எப்போவுமே நார்மலாக கொத்தமல்லி வாங்கினேன்னா அதோட கீழே அந்த வேரை மட்டும் நான் அறுத்துடுவேங்க. சிலர் வந்துட்டு அப்படியே வச்சுடுவாங்க. கவரில் வைக்கிறதோ பாக்ஸில் வைக்கிறதோ அப்படியே வச்சுடுவாங்க. அந்த வேரை அறுக்காமல் வச்சிங்கன்னா உங்களுக்கு கொத்தமல்லி சீக்கிரமாக அழுகிடும். அந்த மாதிரி அழுகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வாஷ் பண்ணியெல்லாம் வைக்கணுங்கிறது இல்லை. அந்த வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு பாக்ஸ்லேயோ இல்லை கவர்லேயோ வந்துட்டு போட்டு நீங்கள் லைட்டாக தண்ணியை மட்டும் தெளித்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அழுகி போகாமல் உங்களுக்கு தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வச்சதுக்கப்புறமா சரி டோரை க்ளீன் பண்ணிடலான்னு டோரில் இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சு அதையுமே அந்த கிளாஸஸையும் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் ஃபிக்ஸ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன்.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடித்து எல்லாத்தையுமே வாங்கினதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்படி தாங்க என் ஃப்ரிட்ஜ் இருக்குது. இதுவுமே எனக்கு ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு தாங்க இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து ஃபுல்லாகவே அது இதுன்னு வச்சு நார்மலாக எப்பவும் போல் இருக்கிற மாதிரி ஆகிடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோவில் நான் அவ்வளோதான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்துட்டு மண்டேவோட vlog வந்து உங்களுக்கு வரும். அதில் நான் மார்க்கெட் போனது ப்ளஸ் வந்துட்டு அங்கே என்னென்ன வாங்கினேன், போயிட்டு வந்துட்டு என்ன மதியத்துக்கு லஞ்சு சமைச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய்.